அனைவருக்கும் இனிமையான வணக்கம். நியூ வேர்ல்டு நியூ ஜேர்னி சேனல் சார்பாக இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆவி பிடித்தல் நம்ம என்னென்ன பொருள் போட்டு இதை பண்ணலாம் அப்படின்றத நம்ம போட்டிருக்கோம். சின்ன குழந்தைகள் 18 கீழ் உள்ள வயசுக்கு கீழ் உள்ளவங்க இதை முயற்சிக்க வேண்டாம். ஏன்னா இது குக்கரில் இருந்து இப்போ பார்த்த வீடியோவில் சிம்மில் வச்சு ஒரு பெரியவங்க உதவியோடு தான் நம்ம இதை பண்ணியிருக்கோம். இதில் என்ன தகவல் தர விரும்புகிறோன்னா, என்னென்ன பொருள் போடலாம் அப்படின்றது தான். ஏன்னா மஞ்சள், வேப்பிலை, துளசி, அப்புறம் தும்பை இலை, இந்த 4 இலைகளை பயன்படுத்தி குக்கரில் வச்சு எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ முழுசும் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கோவில் திருவிழாக்களில் அம்மனுக்கு பிடித்தமான வேப்பிலை, மஞ்சள், சீனிவாச பெருமாளுக்கு பிடித்த துளசி, சிவனுக்கு பிடித்த அந்த தும்பை இலை, எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ஆவி பிடிக்கிறது. அதாவது இது வேப்பிலை, இந்த வேப்பிலை, அப்புறம் இது தும்பை இலை, தும்பப்பூ, தும்பை இலைன்னு சொல்லுவோம், தும்பை இலை, அப்புறம் துளசி, அப்புறம் இது எலுமிச்சை இலை. எங்களுக்கு சரியாக கிடைக்கல, ஒரு 20 இலை 30 இலை எடுத்துக்கிறோம். இது எவ்வளோ உங்களுக்கு தேவையோ போட்டுக்கலாம், ஒரு 30 இலை போட்டுக்கலாம். மஞ்சள் துண்டு, இது மஞ்சள் துண்டு, அவ்வளோதான். வேப்பிலை, துளசி இலை, தும்பை இலை, மஞ்சள் துண்டு. இது நம்ம இப்போ இது நாளையும் நம்ம மஞ்சள் துண்டை இடித்து போடுங்க. இது கிராமங்களில் கிடைக்கும். ஏன்னா கிராமங்களில் திருவிழாக்கள் நடத்துகிறது மஞ்சு விரட்டு, வேப்பிலையை வச்சு கட்டி தோரணம் கட்டி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மஞ்சு விரட்டுன்னு ஒரு நிகழ்ச்சி நடைபெறும். அதுவும் இல்லாமல் கோவில்களில் கொடுக்குற, இப்போது இந்து கோவில்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரசாதமாக கொடுக்குறாங்க துளசி தீர்த்தம். பெருமாள் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா துளசி தீர்த்தம் அந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக, அதாவது இந்து மத கொள்கைகள் எல்லாமே ஆரோக்கியம் சார்ந்து தான் ஆரோக்கியம் சார்ந்து. இப்போ கோயிலை சுற்றி வாங்க, மூணு வாட்டி சுற்றி நடங்க அப்படின்னா யாரும் இப்போ அதை பண்ணுறதில்ல. 3 வாட்டி நடந்தாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக உடம்புல உள்ள கொலஸ்ட்ரால் எல்லாம் குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மூலிகைகள் நம்ம கோயில்களில் பிரசாதம் வில்வ இலை, துளசி இலை, துளசி தீர்த்தம், வேப்பிலை, கூழ், அப்புறம் கொண்டக்கடலை, அதாவது சுண்டல், வாழைப்பழம், தேங்காய், பால் பிரசாதமாக எல்லாம் கொடுக்க மனிதனுடைய ஆரோக்கியம் சார்ந்தது தான் அந்த இதை நம்ம முன்னோர்கள் வச்சுருந்தாங்க. இப்போ அதை யாரும் நம்ம ஃபாலோ பண்ணுறதை தவிர்த்து விட்டோம். அதனால் இப்போது நம்மளை பெரும் வியாதிகள் அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றன. அதனால் மக்களே, சிறிதளவு சிந்தனை செய்யுங்கள். இந்து மதத்தின் உள்ள இரகசிய முறைகளையும் நம் வாழ்வியல் முறையிலையும் தயவு செய்து மாற்றத்தை கொண்டு வாருங்கள் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் சேனல் சார்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் குக்கரில் அலசி அதில் போட்டுட்டு அப்புறமேட்டு நல்லா தண்ணி ஊற்றி அலசிடுங்க. மஞ்சளை இடித்து போடுங்க. போட்டு இது டெம்பரவரி ஒரு ரிலீஃப்னஸ் தான். நம்ம வீட்டில் மற்றவங்களுக்கு ஒருத்தர் உடம்பு சரியில்லை அப்படின்னா மற்றவங்களுக்கு பரவாமல், எந்த ஒரு நோயும் பரவாமல் இருக்கிறதுக்கு இது உதவி செய்யும். ஆனால் இது முழுமையான தீர்வு கிடையாது. சற்று முயற்சி செய்து
உங்களுடைய ரிசல்ட் என்ன அப்படின்றத கமெண்டில் கொடுங்க. மேலும் இந்த மாதிரி பதிவு பிடிச்சிருக்கா என்னன்றது எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. எங்களுக்கு தயவுசெய்து உங்கள் கமெண்ட் மூலமாக எங்களுக்கு தெரிவிங்க. நியூ வேர்ல்டு நியூ ஜேர்னி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்கள் கருத்துக்கள் எதுவோ எங்களுக்கு கமெண்டில் தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். நன்றி. இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க, நல்லா ஊற்றுங்க. தண்ணி தான் இதாகும், ஆவியாகும். ஆமாம், நிறையா ஊற்றுங்க. இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க. போதும். இன்னும் ஒரு அரைச்சம்பு ஊற்றுங்க. அரைச்சம்பு கொஞ்சமாக ஊற்றுங்க. அரைச்சம்பு. போதும். அப்படியே ஏற்றுங்க. இல்லை சரி, ஏற்றுங்க. அடுப்பு எரியுதா? அப்போ இது குக்கர் சரி, நீங்களே ஏற்றுங்க. விசில் எடுங்க. விசில் தேவை. ஏற்றுங்க. விசில் எதுக்கு?